Hi friends, welcome to Craft Tamil channel. இந்த வீடியோவில் நான் வந்து Flipkartல ஒரு மினியேச்சர் ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த திங்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸ் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அது வந்து இந்த பாக்ஸில் இந்த பாக்ஸை விட சின்னதாக தான் இருக்கும். ஆனால் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு பெருசாக போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி என்ன திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் நல்ல ஒர்த்தபிளாக தெரிஞ்சிச்சு. ஸோ ரேட்மே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இதுக்கான லிங்க், அதாவது இந்த ப்ராடக்ட்கான ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ப்ராடக்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 240 சொல்லிட்டு நான் வாங்கினேன். ஓகேவா, 240 வாங்கினேன். இது நல்லா தான் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்டு தான், பிளாஸ்டிக் கிச்சன் செட்டு தான். ஒரு ஐட்டம்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம பார்பி ஷோ சேனலுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருக்கேன். ஓகே, இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். இங்கே பிக்சரில் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நானுமே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இது வாங்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து வாங்கினது கிடையாது. நம்ம வேறு மாதிரி கிச்சன் செட்ஸ் தான் வாங்கியிருப்போம். பட் இது இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ மைக்ரோவேவன்லேருந்து குட்டி குட்டி பாட்டில், குட்டி குட்டி தண்ணி கேனு, இந்த மாதிரி மிக்ஸி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி தனித்தனியாக எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஓகேவா, ரொம்ப பெருசாக இல்லை இது. ஸோ ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குது. ஒன்றுமே ஒரு திங்ஸுமே வந்துட்டு ரொம்ப சின்னது. அதில் தெரிஞ்சு தான் நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு தெரியும் இது ரொம்ப குட்டின்னு தான் சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இது யாராவது வாங்கியிருக்கீங்களா, யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த ரேட்டுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லுங்கள் எனக்கு. ஓகேவா, ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குட்டியாக டேபிள், ஒரு டைனிங் டேபிள் மாதிரி வந்துட்டு குட்டியாக டேபிள் அண்ட் வந்து சேர் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 சேர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு இத்தினோண்டாக இருக்குது. அவ்வளோ குட்டியாக இருந்துச்சு அந்த சேரு. அதில் வந்துட்டு டால்ஸ்லாம் கண்டிப்பாக உட்கார வைக்க முடியாது. குட்டியாக இருக்கிறதுலே குட்டியாக ஒரு டால் இருக்கும் பார்த்திங்களா, அதை வேணால் நம்ம உட்கார வச்சு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ குட்டியாக இருந்துச்சு. இந்த டேபிள் சேர்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுமான்னு தெரியல. பட் வந்துட்டு இந்த செட்டு கூட சேர்ந்து வந்துச்சு. ஆனால் அந்த செட்டில் இருக்கிற மற்ற திங்ஸ் நம்மளுக்கு வந்துட்டு தேவைப்படுது. ஸோ அதனால் சேர்த்து நான் வந்துட்டு பண்ணியிருந்தேன். ஓகே, இது வந்துட்டு இருக்கட்டும், எதுக்காவது யூஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகேவா, அதுக்குன்னு அவ்வளோ குட்டியாக இருந்துச்சு. ஆனால் பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது. ஓகேங்களா, ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தண்ணி கேன் வந்துட்டு மேலே மூடி ஓப்பன் பண்ணுற மாடலில் இருந்துச்சு. நடுவுலையும் ஓப்பன் பண்ணலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பைப் கொடுத்துருந்தாங்க. அந்த பைப் இன்னும் ஹைலைட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக்கில். ஸோ பிங்க் கலரில் நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலே சின்ன ஒரு பாத்திரம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சிலிண்டருமே கொடுத்துருந்தாங்க. இந்த கேஸ் ஸ்டவ்வுமே நல்லா ஹைலைட்டாக சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அதுக்கு மேலே வைக்கிற பாத்திரமே பார்த்திங்கன்னா குட்டியாக பிளாஸ்டிக்கில் நல்லா இருந்துச்சு. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே அலுமினியத்தில் இருக்கிற மாதிரி அந்த எஃபெக்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு பார்க்குமே அந்த சைஸுமே நல்லா இருந்துச்சு. ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டரில் வந்து இண்டான்ஸ்னு சொல்லி எழுதியே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே வந்து உண்மையான சிலிண்டர், பெரிய சிலிண்டர் அப்படியே குட்டியாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில சிலிண்டரில் அந்த மாதிரி எழுதியிருக்காது, ஆனால் ஸ்டிக்கர் ஒட்டி நல்லா எழுதியிருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பிளேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ 3 பிளேட் இருந்துச்சு. பர்பிள் கலரில் 3 பிளேட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி ஹாட் பாக்ஸ், 2 ஹாட் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க ரெட் கலரில். ஸோ இது ரெண்டுமே பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. செம்ம குட்டியாக இருந்துச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இது. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், குட்டியோண்டு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் இது வந்துட்டு ஹாட் பாக்ஸ். ஓகேவா, கொஞ்சமாக ஏதாவது குழம்பு அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு நினைக்கிறேன். இந்த பிளேட் பாருங்கள், சிம்பிளாக தான் இருந்துச்சு. நடுவில் ஒரு ஸ்டிக்கர் போட்டிருந்தாங்க. இதுவுமே வந்து பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. ஒன்று ஒரு கலரில் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ. இல்லை, இதுவே நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு மைக்ரோவேவன் இருக்குது. அப்புறம் இன்னொரு குட்டி மிஷின் மாதிரி இருந்துச்சு. இது என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு மேலே வந்துட்டு அந்த மூடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதுவும் ஏதோ குக் பண்ணுற மிஷின் தான், என்னென்னு டக்குன்னு தெரியல எனக்கு. ஸோ தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குக்கர். ஸோ வந்துட்டு ஆரஞ்சு கலர் குக்கர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. பிளாஸ்டிக் வாய்ஸ் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த மைக்ரோவேவன் குட்டியாக இருந்தாலும் அதில் இருக்கிற அந்த டோர் வந்துட்டு ஓப்பன் பண்ணுற மாடல் இருந்துச்சு. அது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இது உள்ளுக்குள்ளே வந்துட்டு திங்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம் போல். ஆனால் இருக்கிறதுலே குட்டி திங்ஸ் தான் உள்ளே வைக்க முடியும். ஏன்னா அவ்வளோ குட்டியாக இருந்துச்சு. உள்ளே இருக்கிற அந்த இடம் வந்துட்டு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அண்ட் வெளியில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் கூட கொடுத்துருந்தாங்க. ப்ரெஸ் பண்ணுற மாதிரி விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்த திங்ஸ் கொஞ்சம் எடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தண்ணி டேங்க் மாதிரி. ஓகேவா, அதுக்குள்ள வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் போல இருக்குது. மேலே வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்குது. இதுலேயுமே குட்டி பைப் ஒன்று இருந்துச்சு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ரெட் வித் ஒயிட் கலரில் இருந்துச்சு. ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன்ஸ். ஸோ ஸ்பூன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. ஒரே மாதிரி தான் 2 ஸ்பூன் இருந்துச்சு. ஓகேவா, அடுத்தது சின்ன பவுல் இருந்துச்சு. 2 பவுல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பாருங்கள், க்ரீன் கலரில் ஸ்பூனு. இது வந்து ஒரே மாதிரி இல்லை ஸ்பூனு. ஸோ வந்து 2 ஸ்பூன் ஒரு மாதிரியும் இன்னும் 2 ஸ்பூன் ஒரு மாதிரியும் இருந்துச்சு. ஓகேவா, கொஞ்சம் குண்டு கரண்டி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன கரண்டி அந்த மாதிரி. அடுத்தது வந்து ஒரு எல்லோ கலர் அந்த பவுல் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு குட்டியாக. அண்ட் வந்துட்டு இன்னொரு பிங்க் கலர் பவுல், அதுவுமே நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம். ஸோ ப்ளூ கலரில் ஒரு ஃப்ரிட்ஜ் கொடுத்துருந்தாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா லேயர்லாம் இருக்குது. ஸோ திங்ஸ்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அதிலே திங்ஸ் அடுக்கின மாதிரி ஸ்டிக்கர்ஸ் போட்டு ஒட்டி கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் 3D எஃபெக்டாகவுமே இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அப்படியே திங்ஸ் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த ஸ்டிக்கர் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா என்ன ஒன்று ரொம்ப குட்டியாக இருக்குது கை கடக்கமாக. ஆனால் குட்டியாக இருந்தாலுமே பார்க்க அழகாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி, அதுக்கப்புறம் ஒரு சில பவுலு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ஊட்டுற கட்டை. ஸோ சப்பாத்தி கட்டை இருந்துச்சு. இந்த சப்பாத்தி கட்டையில் ஹைலைட் என்னென்னா ஓப்பன் பண்ணிக்க முடியும் இந்த சப்பாத்தி கட்டையை. ஸோ நம்ம ஒரு சில டைம் இதை பிளேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டை இருக்குல்ல, அதை கூட வந்துட்டு 2 ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடாய் இருந்துச்சு. ஓகேவா, இது வந்து ஒரு பிங்க் கலர் கடாய். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி வந்துட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு. மேலே இருக்க ஜார் வந்துட்டு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த மிக்ஸியோட மூடி எல்லாமே வந்துட்டு அப்படியே நேச்சராக இந்த மாதிரி இருந்துச்சு. மிக்ஸிலேயே அந்த ஸ்டிக்கர்லாம் போட்டு ஒட்டியிருக்கனால இன்னும் நல்லா இருந்தது. வயர் மட்டும் தான் கொடுக்கல, வயர் கொடுத்துருந்தா இன்னும் நேச்சராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் கேன் நான் வந்து இந்த கிளாஸஸ் இதுக்கு தான் நான் முக்கியமாக ஆர்டர் பண்ணேன்னு சொல்லலாம். எனக்கு இந்த வாட்டர் கேன் வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்கிறது பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதில் வந்து அந்த சாஸ் பாட்டில் மாதிரி 2 கொடுத்துருந்தாங்க. ஒரு மினரல் வாட்டர் பாட்டில் மாதிரி வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்துருந்தாங்களா. அது ரெண்டுமே வந்து அந்த சைஸில், குட்டி சைஸில் வந்துட்டு பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி பண்ணலாம், ஆனால் இந்தளவு வந்துட்டு நம்மளால் அந்த மூடிலாம் வச்சு பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ இதில் வந்து அந்த மூடி போட்ட மாதிரி நல்லா இருந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் மூடி வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியல, மூடி வந்து அப்படியே க்ளோஸ்லேயே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேவா, ஸோ அதுவுமே பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெப்சி கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்துட்டு எடுப்போம். ஒரு 3 கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் மேலே வந்துட்டு அந்த டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணும்போது அப்படியே ஒரு மாதிரி கிழிஞ்சிட்டு வந்துடுது. அந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே கிழிஞ்சிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ லைட்டாக வந்துட்டு கிழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு நான் பிரிக்கும் போதே. இதுக்கான பிளேட்டும் அண்ட் வந்து அந்த 3 கிளாஸுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. அதில் செட்டாக வச்சு பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா, ஓகே அவ்வளோதான். இந்த திங்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கா, பார்க்க வந்துட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் எத்தனை பேர் வந்து இந்த திங்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதை 240 சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஸோ இதுக்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு இந்த திங்ஸ் எல்லாமே வந்துட்டு மோஸ்ட்டாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகேங்களா, எனக்கு எதுவுமே வந்துட்டு பிடிக்கலன்னு சொல்ல மாதிரி இல்லை, ஏன்னா எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்டாக நான் இது வாங்கினதுக்கான ரீசன் இந்த மினரல் வாட்டர், குட்டி வாட்டர் பாட்டில் தான். ஸோ அது இன்னும் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓகேவா, ஸோ உங்களுக்கு இந்த திங்ஸ் எல்லாத்துலேயும் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னும் இந்த மாதிரி நிறைய குட்டி மினியேச்சர் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். அண்ட் கிராஃப்ட் வீடியோவும் போடுவேன் நான் கண்டிப்பாக. ஸோ கிராஃப்ட் வீடியோ நேற்று வந்து ஐஸ்கிரீம் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது, குட்டியாக ஃபோம் ஷீட்டில் நல்லா இருக்குது, அதை வந்து பார்பி ஷோ சேனலுக்கு யூஸ் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் கலெக்ஷன்ஸ்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அதை யூஸ் பண்ணி வீடியோ போடுறேன். ஓகே, அவ்வளோதான். இதுவுமே நான் பார்பி ஷோக்காக தான் வாங்கியிருக்கேன். பார்பி ஷோக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த திங்ஸுமே வாங்கியிருக்கேன். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.